சிங்கள பௌத்த மக்களுக்கு நாங்கள் ஒரு தெளிவான செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. பௌத்த மதத்திற்கு எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் சிங்கள மக்களை எங்களுடைய சகோதரர்களாக பார்க்கின்றோம். යාපනයේ කංකසන්තුරේ තයියැටි විහාරයේ සම්බන්ධව. ඉතින් ඇත්ත කතා කරන්නට අපිට කාටවත් බය වෙන්න දෙයක් නෙමෙයි. ඇත්ත සිදුවීම තමයි අද මම මේ ලංකාවාසී සියලුම බෞද්ධ ජනතාවට ප්‍රකාශ කරන්න සූදානම් වෙලා ඉන්නේ. ඒ තමයි අපේ සිංහල බෞද්ධයන් කවදාකවත් කලබල වෙන්න හොඳ නැහැ. හැම දෙයක්ම කල්පනා කරලා කටයුතු කරන්නට ඕන. போராட்டம் வெற்றி பெற்றிருக்கின்ற நிலையிலே சிங்கள பௌத்த மக்களுக்கு நாங்கள் ஒரு தெளிவான செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, நாங்கள் உங்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. பௌத்த மதத்திற்கு எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் சிங்கள மக்களை எங்களுடைய சகோதரர்களாக பார்க்கின்றோம். பௌத்த மதத்தை அதியுச்ச அகிம்சையை போதிக்கின்ற மதமாக பார்க்கின்றோம். உங்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். எங்களுடைய விடுதலை போராட்டம் உச்சம் பெற்றிருந்த காலத்திலே கிளிநொச்சியிலே அந்த நேரத்தில் ஒரு விகாரை அமைய பெற்றிருந்தது. அந்த விகாரையிலே ஒரு விகாராதிபதி தனித்திருந்தார். அந்த விகாராதிபதிக்கு எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய விசேட பணிப்பின் பேரில் உணவுப் பொருட்களும் போதிய பாதுகாப்பும் வழங்கப்பட்டு உரிய கௌரவமும் மதிப்பும் அந்த விகாரைக்கும் விகாராதிபதிக்கும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனினால் வழிநடத்தப்பட்டவர்கள் நாங்கள், எங்களுடைய மக்கள். அந்த தலைவனுடைய சிந்தனையின் அடிப்படையில் நாங்கள் பௌத்த மதத்திற்கோ விகாரைகளுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் இந்த தையட்டி சட்டவிரோத கட்டடத்தை எதிர்க்கின்றோம். ஏனென்றால் இது விகாரையே கிடையாது. மாண்புமிகு மரியாதைக்குரிய புத்த பகவானுடைய போதனைகளுக்கு எதிரானது. புத்த பகவான் அகிம்சையை போதித்தார். ஆனால் இங்கே ராணுவமும் ஒரு விகாராதிபதியும் புத்த பெருமானுடைய போதனைகளை மீறி அகிம்சையை குழி தோண்டி புதைத்து எமது மக்களினுடைய காணிகளை சுவீகரித்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சிங்கள பௌத்த மக்களே, இந்த உண்மையை நீங்கள் உணர்வீர்களாக இருந்தால், இங்கு வந்திருக்கின்ற இந்த மக்களினுடைய உணர்வுகளை நீங்கள் புரிவீர்களாக இருந்தால் எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. நீங்களும் எங்களோடு சேர்ந்து போராடுவீர்கள். நீங்களும் எங்களுக்காக குரல் கொடுப்பீர்கள். நீங்களும் நமது மண்ணுக்காக எம்மோடு சேர்ந்து குரல் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த உண்மையை நீங்கள் உணர வேண்டும். எதிர்காலத்திலே நீங்களும் எங்களோடு கைகோர்க்க வேண்டும் என்று கோரி நிற்கின்றோம். அதே நேரத்தில் வடமாகாண ஆளுநர் போன்றவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகின்றோம். வடமாகாண ஆளுநர் அவர்களே, நீங்கள் தயவு செய்து வாங்குகின்ற சம்பளத்துக்கு மேலால் சேவகம் செய்யாதீர்கள். உங்களுக்கு வேண்டுமென்றால் எதிர்காலத்திலே ஆளுநர் பதவி தேவைப்படலாம். அதற்காக எமது மக்கள் சொல்லாத விடயங்களை, அப்பட்டமான பொய்களை சொல்லாதீர்கள். கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ஜனாதிபதியும் இருக்க முந்திரி கொட்டை போல முந்திக் கொண்டு மாற்று காணிகள் வழங்குவதற்கு மக்கள் உடன்பட்டதாக சொல்லுகிறீர்கள். யார் உங்களுக்கு உடன்பட்டது? இங்கே முழு மக்களும் இங்கே திரண்டிருக்கிறார்களே. மாற்று காணி என்ற பேச்சுக்கே இடமில்லை. மாற்று காணிகளை நாங்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலுமே ஏற்க போவது கிடையாது. ஏனென்றால் இது எங்களுடைய காணி, உணர்வு பூர்வமான காணி. நான் ஆளுநர் அவர்களை பார்த்து கேட்கின்றேன், உதாரணத்துக்கு உங்களுடைய ஒரு உறவினர், உங்களுடைய மனைவியோ அல்லது உங்களுடைய பிள்ளையோ காணாமல் போயிருந்தால், உங்களுடைய காணாமலாக்கப்பட்ட ஒரு உறவுக்கு மாற்று மனைவியை தருகின்றோம், மாற்று பிள்ளையை தருகின்றோம் என்று சொன்னால் ஏற்பீர்களா? அதே போல உணர்வு பூர்வமானது என்னுடைய காணி, என்னுடைய அப்பன், ஆத்தா, பாட்டி, முப்பாட்டன் வாய்ந்த காணி. ஆகவே தயவு செய்து வினயமாக கேட்கின்றோம், மாற்று காணி என்று எங்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள். இது இனத்தினுடைய கோரிக்கை, பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கோரிக்கை. மீண்டும் சொல்லுகின்றோம், நாங்கள் பௌத்தத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, புத்த பெருமானுக்கு எதிரானவர்கள் அல்ல. உண்மையில் பௌத்தத்தின் அடிப்படையில் அண்ணன் தியாக தீபம் காட்டிய அகிம்சையின் வழியில் போராடி கொண்டிருக்கின்றோம். இலக்கு ஒன்று, இனத்தின் விடுதலை. இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்படுகின்ற வரை நாங்கள் போராடுவோம். මම නාගදීප පුරාණ රාජමහා විහාරාධිපති නවදගල පදුමකිත්ති තිස්ස නායක හාමුදුරන් වහන්සේ. මම අද කතා කරන්න සූදානම් වන්නේ
අපි ලංකාදීපී මේ වන විට විශාල ප්‍රශ්නයක් පවතිනවා යාපනයේ කංකසන්තුරේ තයියට්ටි විහාරයේ සම්බන්ධව. ඉතින් ඇත්ත කතා කරන්නට අපිට කාටවත් බය වෙන්න දෙයක් නෙමෙයි. ඇත්ත සිදුවීම තමයි අද මම මේ ලංකා වාසී සියලුම බෞද්ධ ජනතාවට ප්‍රකාශ කරන්න සූදානම් වෙලා ඉන්නේ. ඒ තමයි අපේ සිංහල බෞද්ධයන් කවදාකවත් කලබල වෙන්න හොඳ නැහැ. හැම දෙයක්ම කල්පනා කරලා කටයුතු කරන්නට ඕන. යාපන ප්‍රදේශයේ කංකසන්තුරේ ඇත්ත වශයෙන්ම ඔය තිස්ස විහාරයේ කියන ඉඩම අවුරුදු ගාණක් යුද්ධයේ තිබෙන අවස්ථාවේදී ඒ විහාරස්ථාන කරගෙන යන්න පුළුවන් කමක් තිබුණේ නැහැ. නමුත් යුද්ධයෙන් පසුව ඒ විහාරස්ථාන භූමි ඒ කංකසන්තුරේ තයියට්ටි ප්‍රාදේශීය ලේකම්තුමා විසින් ඒවා විහාරස්ථානයට අයිති ඉඩම් වෙනමම වෙන් කරලා දුන්නා. ඒ වෙන් කරලා දුන්නත් නමුත් වෙනත් හාමුදුරන් වහන්සේලා පිටින් ඇවිල්ලා යුද හමුදාවත් සමග ඒ ඉඩම් අල්ලගෙන අපි දෙමළ සහෝදරවරුන්ගේ මේ ප්‍රදේශයේ ජීවත් වෙන ඒ දෙමළ සහෝදරවරුන්ගේ ඉඩම් බලහත්කාරයෙන් අල්ලාගෙන කිසිම කෙනෙකුට යන්න නොදී ඒ ප්‍රදේශයට එන්න නොදී ඒවා ආරක්ෂා කරමින් ඒ දෙමළ ජනතාවගේ ඉඩම්වල රහසිගතව මේ විහාරස්ථානය ගොඩ නැගුවා. නමුත් දෙමළ ජනතාව කවදාවත් විහාරස්ථානයක තිබෙන ඉඩමක් කවදාකවත් බලහත්කාරයෙන් අරගෙන නැහැ. බලහත්කාරයෙන් ගන්න තිබුණා නම් ඒ තිස්ස විහාරයේ ඉඩමත් දෙමළ ජනතාවට ගන්න පුළුවන්කම දුන්නා. නමුත් ඒ උදවිය එහෙම කරේ නැහැ. නමුත් අපේ හාමුදුරන් වහන්සේලා පිටින් ඇවිත් කිසිම සම්බන්ධතාවයක් නැතුව කිසිම උරුමයක් නැතුව ඒ උරුමය අපේ ගාව තියෙන අපිට ඉදිරිපත් කරන්න පුළුවන් උරුමයක් නැතුව ඇවිල්ලා මේ ප්‍රදේශයේ මොකක්වත් දන්නේ නැතුව මේ ප්‍රදේශයේ ඉන්න දෙමළ ජනතාවගේ ඉඩම් වල බලහත්කාරයෙන් විහාරස්ථාන ගොඩනගනවා. ඕක තමයි ඇත්ත සිදුවීම. ඒ නිසා මම කියන්නේ මේ පින්නතුන්ට අපි සිංහල බෞද්ධයෝ ඉන්නේ මේ බෞද්ධයන්ට මම කියන්නේ මේවා කතා නොකර ඒ වගේම ජාතිවාදී අවුස්සන් නැතුව මේ ප්‍රදේශයට ඇවිල්ලා බලන්න ඒ දෙමළ ජනතාවගෙන් විමසන්න. එතකොට ඒ අය කියයි ඒගොල්ලන්ගේ අයිතිවාසිකම් මේගොල්ලෝ ගෙනල්ලා ඕගොල්ලන්ට පෙන්නයි. ඉතින් මේ පෙන්වුවෙන් පස්සේ දැනගන්න පුළුවන් ඇත්ත සිදුවීම මොකද්ද කියන එක. ඒ නිසා කලබල නොවි කිසි කෙනෙක් කලබල වෙන්න එපා. ඒ වගේ ප්‍රශ්න ඇති කරගන්න එපා. රටේ අපි දෙමළ ජනතාවද සිංහල ජනතාවද මුස්ලිම් ජනතාවද මේ හැම දෙනාම එකමුතුව කටයුතු කරන්නට ඕන. ඒ නිසා දෙමළ වෙනයි සිංහල වෙනයි මුස්ලිම් වෙනයි කියලා අපිට අවශ්‍යතාවයක් නැහැ වෙන් කරලා කතා කරන්නට. ඒ නිසා අපි ඇත්තෙන්ම අපේ බෞද්ධයන්ට මම කියන්නේ යුද්ධයේ තිබුණු කාලේ පවා දෙමළ ජනතාව හොඳ නැත්තම් මේ නාගදීපි හාමුදුරන්ට කවදාකවත් මෙහි ජීවත් වෙන්න පුළුවන් කමක් නැහැ. දෙමළ ජනතාව හොඳ නිසා තමයි ත්‍රස්තවාදී වෙනයි. නමුත් සාමාන්‍ය දෙමළ ජනතාව වෙනයි. ඒ නිසා අපි ඒ අවුරුදු 30ෙම මේ නාගදීප විහාරස්ථානයේ අපි වැඩ වාසය කරා. අපිට කවදාකවත් මේ කිසිම දෙමළ ජනතාවගෙන් මේ සහෝදර දෙමළ ජනතාවගෙන් අපිට කිසිම ප්‍රශ්නයක් වුණේ නැහැ. ඒ නිසා මේ අලුතෙන් එන හාමුදුරුවන් වහන්සේලා මේවට ඇවිල්ලා සම්මාදම් කරන්න ඒ වගේම ආධාර උපකාර ලබාගෙන ජාතිවාදී අවශ්‍යගෙන කරන්න ඕන වැඩක්. ඒ නිසා මේක රජය මැදිහත් වෙලා මේක සමතයකටපත් කරනවා නම් හොඳයි කියලා තමයි මගේ යෝජනාව. සියලු දෙනාට තෙරුවන්